வெள்ளிக்கிழமை அதுவுமா காலையில் தண்ணி தெளித்து கோலம் போடலான்னு வெளியில் வந்து பார்த்தா எவ்வளோ சூப்பரான ஒரு கிளைமேட்டுங்க. தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சூப்பராக மழை பெஞ்சு ரோடு ஃபுல்லாக தண்ணியாக போயிட்டுருக்கு. உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி ஒரு சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெய்னி டே விலாக் தான். ஸோ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ காலையில் எழுந்துச்சி வந்த உடனே வெளியில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடலான்னு அப்படின்னு வந்தால் ரோடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒரே மழை. ஸோ நைட்லேருந்தே செம்ம மழை பெஞ்சுக்கிட்டு கிளைமேட் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப கூலிங்காக, அதுவும் ஊட்டி கிளைமேட் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்ம ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் காலங்காத்தாலே மணி இப்போ 7 மணி ஆகுது. ஸோ என்னுடைய தோட்டத்து செடிகள்லாம் பாருங்கள் ரொம்ப சூப்பராக ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறாங்க பார்க்குறதுக்கே. மழை பெஞ்சதுனால அந்த இலைகள்லாம் வந்து ஃபுல்லாகவே நனைஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்குது. கத்திரிக்காயெலாம் வந்து நிறையா காய்ச்சிருக்கு. அதை பறிக்கலான்னு சொல்லி தான் நான் வெளியில் வந்தேன். பறிக்க ஆரம்பித்த உடனேவே பாருங்கள் செம்ம மழைங்க, திடீர்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாளைக்கு கத்திரிக்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த மழையை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. மழையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சோன்னு ஒரு சூப்பரான மழை. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மழையை ரசிக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மழையை பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். நைட்லேருந்து பயங்கர இடியோட கூடிய மழை. ஸோ இடினாலே எனக்கு வந்து கொஞ்சம் பயங்க. உங்களை எத்தனை பேருக்கு இடினா ரொம்ப பயம் அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா மழை வந்து காலையிலேருந்து ரொம்ப சூப்பராக பயங்கர வேகத்தோடு மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது எப்போ நிற்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா நாளைக்கு தீபாவளி அப்படின்னும் போது இன்றைக்கி இந்த அளவுக்கு மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ பட்டாசு வெடிக்கிற பிரியர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. மழை டைமில் எப்படி வந்து நம்ம பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்கும். அவங்களுக்காக நானும் சேர்த்து வேண்டிக்கிறேன். வெடிக்கும் போது மட்டும் மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளியை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக தான் வந்து நீங்கள் கொண்டாடணும். ஸோ வழக்கம் போல் குழந்தைங்களில் வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் பெற்றோர்கள் பக்கத்தில் இருங்க. அவங்க கூட வந்து பக்கத்தில் இருந்து செருப்பு போட்டு பட்டாசு வெடிக்க சொல்லுங்கள். பக்கத்துலேயே இருந்து வந்து ஒரு பக்கெட்டில் பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் சொன்ன ரூல்ஸ் படி இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் கரெக்டாக வந்து பட்டாசு வெடிங்க. ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பட்டாசு வெடித்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் உங்கள் கைகளை சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ண சொல்லுங்கள். ஸோ குழந்தைங்களோட இந்த தீபாவளியை தித்திக்கும் தீபாவளியாக மனசு ரொம்ப சந்தோஷத்தோடு ரொம்ப ஜாலியாக வந்து இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. ஸோ இப்போ வந்து கொரோனா டைம்ங்கிறதுனால லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வருஷம் நிறைய பேரால் வந்து கொண்டாட முடியாமல் இருக்கலாம். ஸோ நிறைய பேரால் வந்து ட்ரெஸ் எடுக்க முடியாது கொரோனா டைமால். இந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் இயர் சூப்பரான ஒரு ஜாலியான தீபாவளியை நம்ம கொண்டாடலாம். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மதியத்துக்கு வந்து லஞ்சு வந்து நாட்டுக்கோழி ஃப்ரையும் இறால் பிரியாணியும் இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து இறால் பிரியாணி சுட இங்கே ரெடி ஆகிடுச்சு. நாட்டுக்கோழி ஃப்ரை மட்டும் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்படி சோனு பெய்யக்கூடிய மழையில் சூப்பராக இந்த மாதிரி காரசாரமான ஒரு பிரியாணியோட நாட்டுக்கோழி ஃப்ரை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பாருங்கள் தொடர்ந்து மழை வந்து பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நான் வந்து கிச்சனில் இருக்கிற ஜன்னல் மூலம் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ மழை நிற்கவே இல்லை. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து மதிய வேலைகளை நான் ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நாளைக்கு தீபாவளிக்காக முன்னாடி நாளே வந்து நான் இட்லிக்கு வந்து மாவு இங்கே அரைச்சிக்கிட்டு இருக்கேன். கூடவே பக்கத்தில் வந்து நான் சுயம் செய்யறதுக்காக கடலைப்பருப்பு வந்து வேக வைக்க போகிறேன். எப்பயுமே தீபாவளிக்கு முன்னாடி நாளே இந்த மாதிரி சில வேலைகளை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் செஞ்சு முடிச்சு படைச்சிட்டு ஜாலியாக சாப்பிட்டு சீக்கிரமே வந்து மழைக்கு முன்னாடி படாசு வெடிச்சு ஜாலியாக தீபாவளியை கொண்டாடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்து சுயத்துக்கு வந்து வேக வச்சதுக்கப்புறமா இதை பவுடர் பண்ணி நான் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதேமாதிரி தேங்காய் துருவி அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இதுக்கப்புறம் நான் போயிட்டு விளக்கு தட்டலாம் தீர்த்தணுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூப்பராக சேஃபாக தீபாவளியை கொண்டாடுங்க. உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.